வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 1035DI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்க, 35 HP வரும். 3வது ஓனர் வண்டி. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 10% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. மக்காட்டில் எந்த ஒரு விதமான அரிப்போ எதுவுமே கிடையாது, மிக தெளிவாக இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கலப்பையும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. சேரோடின வண்டி தாங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகில் தாங்க இருக்குது. வண்டிக்கும் கலப்பைக்கும் விலை பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.